தமிழகத்தில் கனமழை மற்றும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் தெற்கு ரயில்வே அப்பகுதி முழுவதும் ரயில் சேவையை பாதிக்கும் வகையில் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுக்க தூண்டியது. மோசமான வானிலை காரணமாக மாநிலத்தில் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன, இடைநிறுத்தப்பட்டுள்ளன அல்லது திருப்பிவிடப்பட்டுள்ளன. தொடர் கனமழை காரணமாக ரயில்வே நெட்வொர்க்கில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தூத்துக்குடி விமான நிலையமும் சீரற்ற வானிலையின் பாதிப்பில் இருந்து விடுபடவில்லை. தூத்துக்குடியில் இருந்து இயக்கப்படும் விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் வசிப்பவர்கள் எதிர்கொள்ளும் போக்குவரத்து சவால்கள் மேலும் அதிகரித்துள்ளன. இந்திய வானிலை ஆய்வு மையம் (IMD) டிசம்பர் 18 அன்று குறிப்பாக தென் தமிழகத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னறிவிப்பு 204.4 மிமிக்கு மேல் மிக கனமழையுடன் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த எச்சரிக்கை வானிலை நிலைமைகளின் தீவிரத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது மற்றும் குடியிருப்பாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்துகிறது. தென்னக ரயில்வே நிலைமைக்கு பதிலளிக்கும் வகையில் முழுமையாக ரத்து செய்யப்பட்ட, பகுதியளவு இடைநிறுத்தப்பட்ட அல்லது திருப்பிவிடப்பட்ட ரயில் சேவைகளின் விரிவான பட்டியலை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி முற்றத்தில் நீர் தேங்கி நிற்கும் பிரச்சினைகளால் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் முக்கியமான ரயில்வே கோட்டமான திருநெல்வேலி திருச்செந்தூர் பகுதியில் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீவைகுண்டம் செய்தங்கநல்லூர் இடையே உள்ள ரயில் தண்டவாளங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு பல்லாங்குழி அடித்து செல்லப்பட்டு தண்டவாளம் தொங்கியுள்ளது. ரயில் தண்டவாளத்தில் தண்ணீர் பாய்ந்து சீரமைப்பு பணிகளை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. கனமழையின் விளைவுகளுடன் குடியிருப்பாளர்கள் போராடி வரும் நிலையில் வானிலை தொடர்பான இடையூறுகளால் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ள அதிகாரிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். நிலைமை உருவாகும் போது மேலும் புதுப்பிப்புகளுக்கு காத்திருங்கள்.